Hello friends, welcome back to our channel Indian Kitchen Dhabha. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்பவே சூப்பரா நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான சிக்கன் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். ரொம்பவே கிளியரா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்க. சூப்பரா வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். பிரியாணி இன்னைக்கு நம்ம குக்கர்ல பண்ண போறோம். குக்கர்ல 2 ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேன். கூடவே 4 ஸ்பூன் எண்ணெய், நம்ம நார்மலா சமையலுக்கு யூஸ் பண்ற ரீஃபைண்ட் ஆயில் 4 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதுல பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்திருக்கோம். இது எல்லாமே நம்ம வாசனைக்காக சேர்த்திருக்கோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5-6 முந்திரியும் 5-6 கிஸ்மிஸும் சேர்த்திருக்கேன். இத கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு இதுல 2 வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் ஆட் பண்றேன். நீங்க பெரிய சைஸ் வெங்காயம்னா 1 ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயை கீரல் மட்டும் போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வேக தேவையான அளவு உப்பு ஆட் பண்றேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த டைம்ல 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 ஸ்பூன் கொஞ்சம் அதிகமாகவே தான் எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சிக்கனுக்கு பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே நமக்கு தேவை. இப்போ 2 தக்காளி, சின்ன தக்காளியா 2 ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளினா 1 ஆட் பண்ணிக்கோங்க. இனி மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மல்லித்தூள் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூளில் பாதி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் என்ன அதிகமாக வேணும் இல்லை கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி. இது ரொம்ப காரமாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். இந்த 2 மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அது ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட ரா ஸ்மெல் நல்லாவே போயிடும். அதனால் கொஞ்சமாக ஃபைனலாக சேர்க்குறோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சிக்கனை ஆட் பண்ணிடலாம். சிக்கன் நான் இன்னைக்கு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 3/4 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ சிக்கன்ற மாதிரி எடுத்திருக்கேன். சிக்கனையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் 3/4 கிலோ அரிசினா அது 3 கப் அரிசி. 3 கப் அரிசிக்கு 6 கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி வச்சு அதில் 1 கப் தண்ணியை இப்போ ஆட் பண்ணுறேன் சிக்கனை வேக வைக்கிறதுக்காக. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். தயிர் ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். கெட்டியான தயிர் சேர்க்கலை, அதனால் நீங்கள் கெட்டி தயிர்னா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிக்கனை ஃபர்ஸ்ட் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். சிக்கனை ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்தா போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை ஒரு விசில் போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு விசிலுக்கு அப்புறம் இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லாக ஆவி போனதும் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சிக்கன் நல்லா வாசனையாக வருது. இப்போ சிக்கன் ஒரு 3/4 குக் ஆகிருக்கும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த 3 கப் பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். 3 கப்புக்கு 6 கப் தண்ணி எடுத்திருக்கேன். 3 கப் அரிசிக்கு 6 கப் தண்ணி, அதில் 1 கப் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ 5 கப் தண்ணியை ஆட் பண்ணுறேன். தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நான் இப்போ உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக கலந்து விட வேண்டாம், மேலே லேசாக கலந்தா போதும். இந்த மாதிரி லேசாக கலந்துட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம விசில் வச்சு வேக வைக்கல, சும்மா குக்கரை க்ளோஸ் பண்ணி வேக வைக்க போகிறோம். விசில் வச்சு வேக வைக்காதனால இது ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிரும். நம்ம ஓப்பன் பண்ணி கூட பார்த்துக்கலாம். 5 to 7 மினிட்ஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணி இது வெந்திருக்கா வேகலையான்னு கூட பார்த்துக்கலாம்.
இப்போ நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை நம்ம மெதுவாக சாதம் உடஞ்சிராமல் கிளறி விடலாம். ரொம்ப மெதுவாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கண்ணா பின்னான்னு கிளறணுன்னா சாதம் உடஞ்சிரும். இதை இப்போ நம்ம தம் போட்டுடலாம். இனி தம் எப்படி போடணும்னா ஒரு 10லேருந்து 20 செகண்டுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு விசிலை மாட்டிடணும். விசிலை மாட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கரெக்டாக ஒரு 20 செகண்ட் தான். விசிலை மாட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த ஹீட்லேயே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணலாம். நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்தாச்சு. ஃபைனலாக இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி மேலே ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணி விட்டுடலாம். சாதம் உடையாமல் மறுபடியும் லேசாக கிளறி விட்டுக்கோங்க. நம்மளோட பிரியாணி செம சூப்பராக ரெடியாகி வந்தாச்சு. ரொம்பவே சிம்பிளான மெத்தட். கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது நிச்சயமாக பிடிக்கும். பிரியாணி ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குது. ரொம்பவே எம்மியாக இருக்குது பார்க்கவே. உங்களுக்கும் இந்த பிரியாணி ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஈஸியான மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.